वृक्षस्य कृपा सिन्धुभ्य एव स पतितानां वैष्णवेभ्यो नमो नमः. माताजी स्क्रीन கொஞ்சம் மேல ஏத்துங்க மாதாஜி. विवेगौर संतराय राधिकाय नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय स जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो नमः. कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः. पुरवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य ज्येष्ठधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभु கேக்குதா? அந்த ஒரு கருப்பு இது இருக்கு பாருங்க, ஆக்டிவேட் மைக்ரோசாஃப்ட், அது முதல்ல இது பண்ணுங்க மாதாஜி. அந்த இன்ட்ரோல இது பண்ணுங்க. லிரிக்ஸ்லாம் சரியா தெரியல, மிஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ணுங்க, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. அது போமா, அது அந்த இன்ட்ரோல வந்து கிளிக் பண்ணுங்க மாதாஜி. அந்த இன்ட்ரோல கிளிக் பண்ணுங்க மாதாஜி. Please check the ஓகே ஓகே மாதாஜி. ஓகே ஓகே போவாங்க பிரபு. போயிடுச்சு. சரி இல்ல ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ பிரபு. हरे कृष्णा. devotees, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தேஸ்வரர் நம்பி சார்பாக பக்தர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு 10வது அத்தியாயம். हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे हरे. ஒன்பதாவது அத்தியாயம் நேற்று பார்த்தோம். அந்த அத்தியாயத்தோட சுருக்கம் பார்க்கலாம். ராஜகுஹ்யம். அந்த ஹரே கிருஷ்ணா. எக்கோ அடிக்குதுங்களா பிரபு? நீங்க பரவாயில்ல, படிங்க, சரியா இருக்கும். அதுல வந்து பகவான் வந்து
அவருடைய ஐஸ்வர்யத்தை பத்தி சொல்றாரு. ஏன்னா அது வந்துட்டு கல்வியின் அரசன், மிக மிக ரகசியமானது அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்படி பகவான்கிட்ட போலான்னா, எப்பொழுதுமே பகவானோட குண ரூப நாம லீலைகளை நாம கீர்த்தனை பண்ணிட்டு இருக்கணும். பக்தியின் இனிமை என்னன்னா, நம்ம மனதை பகவானோட தான் ஈடுபடுத்தணும். இந்த 10வது அத்தியாயம். கிருஷ்ணன் அறியப்படாதவர், அனைவருக்குமே அவர்தான் ஆதாரம். இந்த பகவத்கீதையின் சாராம்சம் என்னன்னா, தூய பக்தி. அர்ஜுனன் கிருஷ்ணர், அதாவது அவருடைய உச்சநிலை, அவருடைய சுப்ரீம் பர்சனல் அப்படின்னு ஏற்றுக்கிறான். பகவான் தன்னுடைய விபூதிகளை, அதாவது பூரணத்தை பத்தி விளக்குகிறார். இந்த 10வது அத்தியாயத்தை சுருக்கமா என்ன சொல்றான்னா, பகவான் இந்த பௌதிக உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, இந்த பகவானுடைய 6 ஐஸ்வர்களையுமே நிரம்ப பெற்றவர். இந்த சக்தி எல்லாமே இந்த ஜட உலகம் இது எல்லாமே அவர் விளக்கிறாரு. அது ஒரு சிறு தோற்றம் தான். இவர் அனைத்து காரணங்களுக்கும் காரணம், எல்லாவற்றையுமே தாங்கி நிற்பவர் அவர்தான். நம்ம உயிர்வாளிகள் எல்லாம் வணங்கி வழிபடத்தக்கவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அகதசமோ அத்தியாய யோக. 10வது அத்தியாயத்தில் 1வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யாருன்னா படிங்க. भगवान वास भूय एव महाबाहो विष्णु मे परमं वस यद्ये अहं प्रियमाणाय वश्यामि किद काम्याय. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். பலம் பொருந்திய பயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, இது வரைக்கும் நான் விளக்கினேன், நீ எனக்கு பிரியமான நண்பன். மாதாஜி வால்யூம் கம்மியா இருக்கு. இருக்கிறோம்னா கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வால்யூம் கம்மியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னாச்சு கிருஷ்ணா? கேக்குது மாதாஜி, விட்டு விட்டு கேக்குது. மாதாஜி ஹெட்போன் யூஸ் பண்றீங்க? ஹெட்போன் யூஸ் பண்றீங்களா மாதாஜி? பகவான் சொல்றது
இப்போ நாம யாரு மனசு விட்டு பேசுவோம் தாய் இப்ப எடுத்துட்டேன் ஹரே கிருஷ்ணா इसको है इससे इसको आ रहा है मैं इधर रखती हूँ மாதாஜி ஹெட்போன் யூஸ் பண்ணீங்கன்னா அதை எடுத்துடுங்க. ஹலோ மாதாஜி, कैसा बात है इसने क्या अर्पण कर दिया कृष्णा कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे राम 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 हरे हरे மாதாஜி நீங்க சொல்றதெல்லாம் காதுல விழுறது. हाँ இப்ப கேக்குதுங்களா? இப்ப கேக்குது. ஓகே பிரபு, சாரி பிரபு. ஓகே ஓகே. ஒரு விஷயத்தை நம்ம யாருக்கு சொல்லுவோம்னா நண்பர்கள்ட்ட தான் மன விட்டு எல்லாமே சொல்லுவோம். நாம பகவான் இந்த இடத்துல பிரியமான நண்பர்களால இதுவரைக்கும் நான் உங்களுக்கு சொன்னதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை உன்னுடைய நலனுக்காக நான் கொடுக்குறேன். இத நீ கேளு அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாவது ஸ்லோகம் என்ன படிங்க? ஹரே கிருஷ்ணா. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனென்றில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். மூணாவது ஸ்லோகம் சொல்லட்டா மாதாஜி? மூணாவது சொல்லட்டுமா? எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனான அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஸ்லோகம் 4. தேவர்கள் மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவங்களை அறியறது இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே பகவான் தான் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் தான் விதை, எல்லாருக்குமே அவர் தான் பகவான் தான் சுப்ரீம் பர்சனல். யாரு என்ன பிறப்பில்லாதையும் ஆரம்பம் இல்லாதையும் எல்லா உலகத்தோட பகவானா அறியறானோ அவன் தான் குழப்பமற்றவனே, எல்லா பாவங்களிலிருந்து அவன் தான் விடுதலை பெறுகிறான் பகவான் சொல்றாரு. நாம பகவான் பற்றி நல்லா அறியணும். அடுத்து படிங்க பிரபு. ஏழு மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இந்த சப்த ரிஷிகள் இருக்காங்கன்னா, சப்த ரிஷிகள் அவருக்கு முந்தைய 4 ரிஷிகள் யாருன்னா பிரம்மாவோட மானசீக புத்திரர்கள் 4 பேர். அவங்க சொல்றாங்க சனந்தர், சனாதனர், சனத்குமாரர், சனகர். இந்த 4 பேர்னா 4 ரிஷிகள் சொல்றாங்க. 7 மகா ரிஷிகள்னா அவங்க சப்த ரிஷிகள். இவங்கதான் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தாங்க. அப்புறம் மனுக்கள் எல்லாருமே பகவானோட என்னோட மனதிலிருந்து பிறந்தவர்கள் தான். அதே மாதிரி நிறைய லோகம் இருக்குது. எல்லா லோகத்தையும் வாழும் உயிரினங்களும் அவங்கள்ட்ட இருந்து வந்தது. அவர்கள் 7 சப்த ரிஷிகள், 4 குமாரர்கள். இவங்கதான் மனித சமுதாயத்தை தோற்றுவிச்சாங்க. அவங்க பகவானோட மனத்தால் பிறந்தாங்க. இவங்கதான் உலகத்தோட எல்லா உயிரினங்களுமே தோற்றுவித்தவங்க. 10.7. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பட்டு படிங்க. டைம் ஆஃப் தான் இருக்கு. குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இந்த வைபவம், இந்த விபூதி எல்லாம் யோக சக்தி யார் அறியறாங்க உண்மையா அவங்கதான் நிஷ்கலங்கம், கலங்கமற்ற பக்தி கொண்டு ஈடுபடுறாங்க. இது டவுட்டே இல்லைன்னு பாபா சொல்றாரு. 10.8 படிங்க. ஜட ஆன்மீக பிரபஞ்ச உலகங்கள். இல்ல மாதாஜி, ஹரி கிருஷ்ணா, படிங்க. தேங்க்யூ சார். ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஸ்லோகம் நம்பர் சொல்லுங்க. 10.8 மேம். 10.8 11 4 ஸ்லோகம் ஸ்லோகம் 9. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை 4 ஸ்லோகமே சதுஸ்லோகம் சொல்றோம். 9வது இந்த 4மே மிக மிக முக்கியமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கு கொஞ்சம் அதனுடைய இம்பார்ட்டன்ஸை பார்க்கலாம். பாகவதத்திலே இது நடுவு 4 8 இதனுடைய பேர் சதுஸ்லோகம். நினைப்பு வச்சுக்கோங்க. இது சொல்றாரு. எத்தனாவது ஸ்லோகம்? ஸ்லோகம் நம்பர் மாதாஜி ஸ்கிரீனை பாருங்க. ஸ்கிரீனை பார்த்துட்டு படிங்க. நான் மாத்தனாட்டி ஸ்கிரீன்ல ஒண்ணும் வரலீங்க. அதான் எனக்கு ஸ்கிரீன்ல ஒண்ணும் வரல. 10.8 மாதாஜி. ஹரி கிருஷ்ணா 10.8 8 ஆயிடுத்து. அவங்க மாத்தல இன்னும் ஸ்கிரீன்ல தான் இருக்காங்க. 10.8 யாரோ ஒருத்தர். இப்ப 10.9 தான் படிக்கணும். இப்போ மாத்தல படிக்கலாம் மாதாஜி. சங்கன் பிரபு மியூட் பண்ணுங்க. எல்லாம் நியூட்ரல் ஒண்ணுமே புரியாது. 4 ஸ்லோகம் இல்ல ஒண்ணுமே ஸ்லோகம். இதை பத்தி மகான்கள் முந்தைய ஆச்சாரியர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். எத்தனாவது ஸ்லோகம் இப்போ நடக்கிறது? 9th. ஹரே கிருஷ்ணா. இது வருது இல்ல ஒண்ணும் பெக்காரி இது. ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது ஸ்லோகம்? ஸ்லோகம் நம்பர் எல்லாம் நின்று போச்சுடாப்பா. இது இல்ல ஒண்ணு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடும். அந்த கம்பளி மாதிரி ஒரு பெட்ஷீட் இருக்குது. இப்ப நம்ம தோச்சுமே ஏன்னா எனக்கு இந்த குளிரே தாங்க மாட்டேன், தூங்கவே முடியல. எத்தனாவது ஸ்லோகம்? எத்தனாவது ஸ்லோகம் படிக்கிறேன்? ஸ்லோகம் நம்பர் இப்ப நாளைக்கு வர அதான் ஐயோ இது உனக்கு போஸ்ட் ஆபீஸ் ராசியில புத்தகம்.
ஹரே கிருஷ்ணா, இப்ப கேக்குதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் போன்ல ஆன் பண்ணாதான் கேக்குது. ஹரே கிருஷ்ணா, சாரி. ஹரே கிருஷ்ணா கேக்குது மாதாஜி. இப்ப கேக்குது. 10.8 படிச்சிட்டோம். 8, 9, 10. நீலு மாதாஜி கொஞ்சம் சைலண்ட் ப்ளீஸ். நீலு மாதாஜி, மாதாஜி அவன் மீட் பண்ணுங்க. போகஸ் எடுத்துக்கிறீங்க. 8, 9. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்கு உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசம் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஸ்லோகம் நம்பர் 10. எனது அன்பு தொண்டில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சங்கரன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. அடைவதற்கு தேவையான Yes, அறிவை மாதாஜி. நானே வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா கேக்குது மாதாஜி. அவங்க மாத்து படிச்சுட்டே போறாங்க. மாதாஜி பாட்டுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அவங்க 4 ஸ்லோகம் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல 2 8, தான் 9, படித்தேன். 10 படிச்சிட்டாங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே இப்ப கிருஷ்ணா. நிறுத்திட்டாங்க மாதாஜி. இப்ப நிறுத்திட்டாங்க. கேக்குதுங்களா பிரபு நான் சொல்றது? கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு கொஞ்சம் மாதாஜி கொஞ்சம் சைலண்டா இருக்க சொல்லுங்க. சங்கரன் பிரபு என்ன பண்ணான்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா, சாரி. ஹரே கிருஷ்ணா. சதுர் ஸ்லோகத்தை பத்தி சொல்லியிருக்கிறேன். முக்கியமான இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். இதை பத்தி யாராரு என்ன சொல்றாங்க? சங்கராச்சாரியர் சொல்லிக்கிறார். ஃபர்ஸ்ட் ஸ்ரீதர சுவாமி சொல்லிக்கிறாரு. ஸ்ரீபா ராமானுஜ ஆச்சாரியர் சொல்லிக்கிறாரு. ஸ்ரீபா சங்கராச்சாரியர் சொல்றாரு. விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் இந்த உபூதியை பற்றி சொல்லிக்கிறாரு. ஸ்ரீமத் மத்துவாச்சாரியாரு இந்த ஸ்லோகங்கள் கூறப்பட்டுள்ளது நம்பிக்கையை பலப்படுத்துது. பலராம வித்யாபூஷணர் சொல்றாரு, பக்தி என்பது உயர்ந்த ஏகாந்த பக்தருக்கு, அதாவது களங்கமில்லாத பக்தருக்கு சொந்தமானது. அந்த பக்தியை உருவாக்கி அதை வளர்க்கறதுக்கு என்ன தேவையோ அதை அறிவிக்கிறது. இது இந்த 4 ஸ்லோகமுமே பகவான் என்ன சொல்றாரு? இந்த 4 ஸ்லோகத்திலும் முக்கியமா எல்லாத்துக்குமே மூலம் நான் தான் இந்த அப்படின்னு சொல்லும் போது இந்த பிரபஞ்சத்தை குறிக்குது. நீங்க கற்பனை செய்வது எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் என்பதற்குள் வருகிறது. எல்லாம் போது கிருஷ்ணாவே எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்தால், கிருஷ்ணரை நேசித்தால் பிரபஞ்சத்தை நேசிக்கிறீர்கள். உண்மையில் அப்படித்தான் உங்கள் தந்தையை நேசிக்கிறீர்கள். நீங்க இப்போ இதை பத்தி விளக்கமா சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். இந்த 10, 8, 9 8 படிச்சாச்சு. 9 சொல்றாரு. 8ல என்ன சொல்றாரு? ஜட உலகம், ஆன்மீக உலகம் எல்லாத்துக்கும் நான் தான் மூலம், எல்லாமே என்கிட்ட தான் வருதுன்னு. இதை அறிஞர்கள் என்னோட பக்தி தொண்டில் இதயபூர்வமா ஈடுபடுவாங்கன்னு சொல்றாரு. 9 சொல்றாரு, தூய பக்தர்களோட சிந்தனை என் மேலதான் இருக்குது. அவங்க வாழ்க்கையே என்னோட தொண்டுக்காகத்தான் அர்ப்பணிக்கப்பட்டிருக்குதுன்றாரு. அவங்களுக்கு எது சந்தோஷம்னா, அந்த தூய பக்தர்களுக்கு எது சந்தோஷம்னா பகவானை பத்தி பேசுறது. ஒருவருக்கு ஒருவரு பேசுகிறாங்க. பகவானை பத்தி பேசுறதுக்கு ஏகப்பட்ட ஒரு ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது, விபூதிகள் இருக்குது பேசுறதுக்கு. அதை பத்தி தான் பேசுவாங்க. 10.10 என்ன சொன்னாங்கன்னா, இது முக்கியமா எல்லாமே டெய்லி இந்த ஸ்லோகத்தை படிங்க. என்ன சொல்றாரு? தேசாம் ததேதானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புக்தி யோகம் தம் ஏனமா உபயாந்தித்தே. என்ன சொல்றாரு பகவான்? நீங்க அன்பு தொண்டு செய்ய ஆசைப்படுங்க. ஆசைப்பட்டீங்கன்னா அவர்கிட்ட வர்ற அறிவை, நீங்க எப்படி வரணும் அப்படிங்கிற அறிவை பகவானே நமக்கு கொடுக்குறாரு. இந்த கிளாஸ்ல அட்டென்ட் பண்றாங்க எல்லாமே பகவான் கிட்ட போகணும்னு ஆசைப்படுங்க. அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுங்க. உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும் பகவான் அதை நீக்கி விடுவார். நீங்க எப்படி பக்தி செய்யணும்? யாராவது ஒரு பக்தர் மூலமா உங்களுக்கு கனெக்ஷன் ஏற்படுத்திடுவாரு. ஒருத்தர் சொல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது, தெரியாது நமக்கு. ஒருத்தர் இங்க வாங்க, இங்க இது இருக்குது, இங்க வாங்க அது நடக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அவங்க ஒருத்தர் சொல்ல எப்படி தெரியும்?
ஆனா பக்திக்கு வர்றவங்க ரொம்ப கஷ்டம். பக்திக்கு வருவாங்க, ஒரு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, நீங்க ஊருக்கு நடுவுல இருக்கிறீங்க, ஒரு பக்கம் சினிமா ஆக்டர் வராங்க, ஒரு பக்கம் கிரிக்கெட் வீரர்கள் வராங்க, ஒரு பக்கம் அரசியல்வாதி வராங்க, 4 பக்கம் இன்னொரு பக்கம் பக்தர்கள் வராங்க, ஏதோ ஒரு மகான் வராரு. அப்ப எந்த பக்கம் போட்ட நேரம் இருக்குன்றீங்க? இந்த அரசியல்வாதி, கிரிக்கெட் வீரர்கள், அப்புறம் 3 பேர் வராங்க இல்லைங்களா, அந்த பக்கம்லாம் மக்கள் போயிடுவாங்க. இந்த பக்கம் இந்த வாங்க சாமியை பத்தி சொல்றாங்க, இங்க ஒரு கதா கலைச்சவமோ இல்ல பகவான் ஒரு பகவானை பத்தி பேசுறாங்க வாங்கன்னா கூட அங்க இருக்கிறவங்க கம்மியா தான் இருப்பாங்க. ஏன்னா உலகத்துல புலன்கள் வந்து அப்படி இழுத்துட்டு போதவங்கள, இந்த புலன்களை மனதை கட்டுப்படுத்தி நாம பக்தி சேவைக்கு வரணும். அப்படி வரணும் நீங்க ஆசைப்பட்டா போதும். அந்த அன்பு தொண்டு செய்யும் போது பகவான் கிட்ட வர்ற வழிய, அந்த அறிவை உங்களுக்கு கொடுக்குறாரு பகவானே. துருவ மகாராஜா பாருங்க இந்த படத்துல நிக்கிறாரு, பகவான சின்ன பையன் என்ன பண்றாரு பாருங்க. இவர் வந்து இவருடைய அப்பாவுக்கு வந்து 2 மனைவிகள். இவரு முதல் மனைவி சுனிதி, சுருதின உத்தான பாதன். அந்த அரசர் பேரு உத்தான பாதன். சுனிதின் 2 மனைவி. இவன் வந்து சுனிதியோட பையன் துருவ மகாராஜா. என்ன பண்றாரு, எங்க அப்பா அரியணையில உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த மூத்ததாரத்தின் மனைவி பையனோட வந்து மடியில சின்ன குழந்தை மடியில இருக்குது. இவனும் ஒரு பக்கம் போய் உட்காரலாம். அதுக்கு அவங்க சிற்றன்னை என்ன பண்ற, குழந்தை துருவனை பிடிச்சி வச்சு தள்ளிடுறா. நீ ஒண்ணும் உட்காராத, நீ உட்காரனா நீ என் வயிற்றுல பிள்ளையா பிறந்ததான் உட்கார முடியும் இப்போ அப்படின்னு குழந்தை இழுத்து தள்ளிடுறா. அந்த குழந்தை மடியில் இருக்குது. இந்த குழந்தைக்கு ரொம்ப வருத்தம் வந்து அழுதுகிட்டே அம்மாட்ட சொல்ற, அப்படி அம்மா என்ன பாருங்க இப்படி கீழே தள்ளிட்டாங்க அப்படி சொல்றாங்க. சிச்சி என்னதுமே சொல்ற, அப்படி என்னன்னு, நீ எதுவும் செய்யாதப்பா, பகவானை கும்பிடு, பகவானை இது பண்ணுன்னு சொல்லிட்டு நம்மளதான் செய்வோம். சண்டைக்கு போவோம், குழந்தைக்கு சாமியான கும்பிடு சொல்ல மாட்டோம், நம்மளும் உட்காந்து அழுவோம். இல்லாட்டி சண்டை நடக்கும், இல்லாட்டி அழுவோம், இல்லாட்டி அடங்கி போவோம். பட் நீ போய் பக்தி சேவை செய்யன்னு சொல்ல மாட்டோம். இந்த அப்படி சுனிதி நீ போய் பக்தி தொண்டு செய்யி அப்படின்ட்டு என்ன பண்றாரு, அங்க மதுவனம் இருக்குது. அங்க போயிட்டு அவரு கடுமையான தாகம். 5 மாசம் 6வது மாசம் தான் பகவான் வராரு. அது என்னன்னா, ஒரு மாசம் 3 நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டாங்க. 2வது மாசம் புல் இலை 6 நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிட்டாரு. 3வது மாசம் தண்ணீர் 9 நாளுக்கு ஒரு முறை குடிச்சா. அப்படி 4வது மாசம் 12 நாளைக்கு ஒரு முறை காற்றைய உணவாக உட்கொண்டார். 5வது மாதம் ஒரே காலில நகராம ஒத்த காலில் இருந்தாரு. அப்படியே பகவான் அவருடைய இதயத்துல வந்துட்டாரு, பகவானையே சிறப்பிடிச்சிட்டாரு. என்னாச்சு அந்த பூமி, அதனால ஒரு பக்கம் பகவான் அந்த இடத்துல வந்துட்டாரு இல்லைங்களா, பூமி ஒரு பக்கமா சாயுது. அப்படியே தேவர்கள்லாம் அலறாங்க, என்னாச்சு இது எல்லாமே, இந்த மண்டலமே ஒரு பக்கம் சாயுது, இந்த பிரபஞ்சமே ஒரு பக்கம் சாயுது அப்படின்ட்டு எல்லாம் பார்த்தா பகவான் திருவள்ளுவரோட மனசு இருக்கிறாரு. பகவான் உடனே வந்துட்டாரு. அவர் முன்னாடி வந்தது கூட தெரியாம துருவன் அப்படியே மூடிட்டு இருக்கிறார். பகவான் இருந்து வெளியே வந்துட்டாரு. அப்பதான் அந்த பூமியே சமாதானமாச்சு. அவன் வந்து அந்த மாதிரி கடுமையான தவம் செய்யும் போது நாரதர் வந்து உபதேசிக்கிறாரு, நீ வந்து வாசுதேவன் மந்திரத்தை சொல்லு, நீங்க சாமி தினமும் இதை சொல்லுங்க, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரத்தை சொல்லிதான் பகவான தனது கட்டுப்பாட்டுக்குள் துருவ மகாராஜா கொண்டு வந்தாரு. இந்த தவத்தால 3 உலகமுமே தடுமாறுது. அவனோட கட்ட விரல் மட்டுமே, கட்ட விரலதான் நின்னது, பூமியில கீழே தள்ளிடுச்சு. பகவான் வந்தது கூட தெரியல. பகவான் வந்து அவன் மனதுக்கு வடிவத்தை மறைச்சி கண்ணை திறக்க வச்சாரு. அப்புறமேட்டு என்ன பண்ணாரு பகவான், அவருடைய சங்கால அவளை அப்படியே தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாரு.
நீங்க அது பண்ண பின்னாடி நல்லா அருமையா ஸ்லோகத்தெல்லாம் துருவன் பாடுறாரு. இது எதுக்குன்னா அவருடைய அந்த ஒரு பக்தரோட இதயத்துல பகவான் இருக்கிறாரு. படி 10.11. தேசம் யாவானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞான ஜம் தம ஞாஷயாம் யாத்ம பாவசோ ஞான தீபேன பாஸ்பதே. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. நீங்க தமிழ் இந்த மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க, ஸ்லோகம் படிக்க வேண்டாம். ஏன்னா டைம் இன்னும் 5 minutes தான் இருக்குது. யாருமே படிச்சா ஏற்பட்டு மொழிபெயர்ப்பு படிங்க. பகவான் எங்களுடைய பக்தர்களுக்கு விசேஷ கண்ணை காட்டுறதுக்காக அவங்களுக்கு அறியாமை இருக்காங்க, அந்த அறியாமை இருக்கிற இருள ஞானத்தை கொடுக்கிறார் பகவான். அந்த ஞானங்கிற தீபம் இருள அழிச்சிருது. ஹரே கிருஷ்ணா 10.12-13. இதுல அர்ஜுனன் பகவான போற்றி பாடுறாரு. என்னன்னு சொல்றாரு? நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உண்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்போது பகவானே நீங்களே சொல்லிட்டீங்க, அழகா பாடுறாரு பாருங்க. பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விதும் ஆகுஸ்வாம் புஷகா சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசஹா ஸ்வயம் சைவ பிரதீசமே. நீங்களே நேரடியாக அதை சொல்லிட்டீங்கன்னு சொல்லி சொல்றாரு. 14-15 மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க, படிக்காதவங்க இல்லையா? கூறுவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கியத்துவத்தை அறிய முடியாது. உத்ம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலமே நீரே உண்மை. ஹரே கிருஷ்ணா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அவங்க 2 படிச்சுட்டாங்க மாதாஜி. 14 அர்ஜுன் என்ன சொல்றாரு? நீங்க சொன்னதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், ஆனா உங்களுடைய தேவர்களோ அசுரர்களோ இத அறிய முடியாதுன்னு சொல்றாரு. இன்னும் என்ன சொல்றாரு? உத்தம புருஷன்றாரு. அனைத்துக்கும் மூலம்தான், அனைத்திற்குமே இறைவன் தான், தேவதேவாங்கிறாரு. தேவர்களின் தேவனே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவியல். இதை நம்ம ஆல்ரெடி இந்த அத்தியாயங்கள்ல நம்ம படிச்சோம். 4வது அத்தியாயத்துல பகவான் சொல்றாரு, அதோ அபிசன் அவ்யாத்மா, அந்த ஸ்லோகத்துல அவரு அந்தரங்க சக்தியின் மூலமா தோன்றேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. 10.17 மொழிபெயர் படிங்க. 17-18 2 படிங்க. உன்னத யோகியாக கிருஷ்ணரே, நான் உம்மை இடையூறாது நினைப்பதும்
அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவிற் கொள்ள முடியும்? ஹரே கிருஷ்ணா. 18 படிக்கிட்டா? படிங்க. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. சொல்ல பாருங்க அர்ஜுனர், உங்கள் வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமா சுவைக்க விரும்புறேன். நீங்கதான் உன்னத யோகி. உங்களை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எப்படி, எந்தெந்த ரூபத்துல நானு உங்களை நினைவு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களுடைய வைபவங்களின் யோகத்தை பற்றி தயவு செய்து எனக்கு கூறுங்க. உங்களை பத்தி கேட்கறது எனக்கு நிறையவே ஆவணம் இல்லை. அப்படியே கேட்க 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 இன்னும் கேட்காத ஒரு ஆவலை தூண்டுது. உங்களுடைய வார்த்தையின் அமிர்தத்தை சுவைக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. 19வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் இந்த தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. பகவானின் வைபவம் எல்லையற்றது. அது சொல்றாரு. இப்போ நான் பகவான் எந்தெந்த ரூபத்துல இருக்கிறான்னு சொல்றாரு. இதுக்கு மேல் வந்த ஸ்லோகம் எல்லாமே பாருங்க, பார்க்கலாம். இந்த படம் எல்லா படம் போட்டுருக்குது. சிங்கம், ஆதிசேஷன், வாசுகி, நாரதர், பிரம்மா, சிவன், முருகன், ஐராவதம். சாரி, பாப்பீங்க, பாப்போம். ஹரே கிருஷ்ணா. படிங்க. சரி, நான் பிரபு படிக்க. படிக்கிறதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க. எந்த இப்ப எது படிக்கிறது மாதாஜி? 19 விஷ்ணு. இல்ல எந்தெந்த இதுல இருக்கோ அதை படிங்க. விஷ்ணு. விஷ்ணு 12 ஆதித்யாஸ். சூரியன், வானில் ஒளிர்பவை. மரிஷி, மருத்துக்களுள் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள். சந்திரன், நிலா, நட்சத்திரங்கள். சாமவேதம், வேதங்கள். இந்திரன், தேவர்கள். மனம், புலன்கள். வாழ்க்கை சக்தி, வாழும் உயிரினங்கள். சங்கரன், சிவபெருமான். 11 ருத்ரர்கள். குபேரன், யக்ஷ ராட்சசர்கள். கந்தன், முருகன். படைத்தலைவர்கள், சேனாதிபதி. ஹரே கிருஷ்ணன். நீர்நிலைகள், பெருங்கடல், முனிவர்கள். நீர்நிலைகள், பெருங்கடல், முனிவர்கள், பிருகு முனிவர். அதிர்வுகள், ஓம். யாகங்கள், ஜபம், அதாவது ஹரே கிருஷ்ணா. அசையாதவை, இமயமலை. மரங்கள், ஆலமரம். தேவரிஷிகள், நாரதர். தேவலோக பாடகர், சித்திரதர். சித்தர்கள், கபிலர். குதிரைகள், உச்சைஸ்ரவஸ். தேவலோக யானைகள், ஐராவதம். மனிதர்கள், மன்னன். ஆயுதங்கள், வஜ்ரம். பசுக்கள், காமதேனு. சந்ததி உருவாக்குபவர்கள், மன்மதன். பாம்புகள், வாசுகி. தேவலோக பாம்புகள், ஆதிசேஷன். நீர் தெய்வங்கள், வருணன். புறப்பட்ட மூதாதையர், ஆரியமா. சட்டத்தை வழங்குபவர்கள், யமன். கைதன். கீழடக்குபவர்கள், காலம். கீழ் அடக்குபவர்கள், காலம். மிருகங்களில் சிங்கம். பறவைகளில் கருடன்.
சுத்திகரிப்பவர்களில் காற்றோ, ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமன், மீன்களில் சுறாமீன், பாயும் நதிகளில் கங்கை, படைப்புகளில் அடக்கம், தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மை, எழுத்துக்களில் ஆ, கூட்டு சொற்களில் இரட்டை சொல். அடே படைப்பாளிகளில் பிரம்மா, பிரம்மா மரணத்தை விளங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர். பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவகம், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. ஸ்தோத்திரங்களில் பிருகசாமா, சந்தஸ் அதாவது கவிதையில் காயத்ரி, மாதங்களில் மார்கழி, நவம்பர், டிசம்பர், பருவங்களில் வசந்தர், மலர்தாங்கி அதாவது மலர்தாங்கி, ஏமாற்றுக்காரர்களில் சூதோர், ஒளிர்பவற்றுள் தேஜஸ். அவ்வளவுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவங்க 2 இதுல லாகின் பண்ணியிருந்தாங்க, ஒரு இதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க. ஆமா பிரபு, ஆமா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த இது இல்ல இப்ப, இவங்க ஒரே இதுலதான் இருக்காங்க இப்ப. ஸ்க்ரோல் பண்றாங்களே. ஓ, ஸ்க்ரோல் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. அவங்க பண்றாங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10.9 மாதாஜி. அவங்க மியூட் பண்ணிருக்காங்க, அதான் பிரச்சனை. இல்ல 39 படிக்கணும். இப்ப 38 மட்டும் ஆயிடுச்சு. 39 40 4 தான் இருக்கு படிக்கணும். கரெக்ட் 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 கரெக்ட். ஓகே மாதாஜி. கரெக்ட். ஏன்னா ஒன்னொன்னுலயும் ஒவ்வொருத்தர் இருக்கா. நான் மத்தியானம் முடிச்சுட்டு வெரி குட் வெரி குட். இது 39 39 40 41 42 ஆயிடும். மாதாஜி எங்க இல்ல, எங்க இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கூப்பிடுங்க வேணா. ஹரே கிருஷ்ணா. ஏகநாமம் மாதாஜி. இந்த ஹோல் அத்தியாயத்துல எல்லாமே கிருஷ்ணா. ஒண்ணுமே அவரை தவிர்த்து வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாத்துலயும் இருக்கின்றார். சுவாமியிலேந்து சின்ன சின்ன ஒரு எறும்பு கணுல இருந்து அவர் இருக்காரு. அப்படின்னு தான் இந்த சொல்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வந்துட்டாங்க பிரபு. இன்னொரு இதுல லாகின் உள்ள வந்துட்டாங்க. முடிச்சு விடலாம்ல, முடிச்சுட்டாச்சு. வந்திருக்காங்க. அதுலயும் மியூட்ல தான் இருக்காங்க. ஆமா பிரபு, ஏதோ ப்ராப்ளம், நெட்வொர்க் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் பாட்டுக்கு மைக் மியூட்ல இருந்து பேசினேன். சாரி. ஓகே மன்னிச்சுங்க. பகவானே என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபு. 38 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல 38 அவங்க இது கொடுக்கணும் பிரபு, அதுக்கு கொஞ்சம் விளக்கணும். சரி. வந்துச்சு. இது என்ன சொல்றாருன்னா, முக்கியமான பார்க்கலாம் பிரபு. எல்லாமே முக்கியம்தான். படிச்சது நல்லா நீங்க தயவு செய்து நாளைக்கு வீட்டுல இந்த புக் இருக்கிறவங்க எடுத்து இந்த 10வது அத்தியாயத்துல 21 இருந்து 38 வரைக்கும் படிச்சுட்டு வாங்க தயவு செய்து. அதுல பகவான் என்னென்னவா இருக்கிறாருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அது விளக்கறதுக்கு இது நம்ம டைம் இல்ல. பாருங்க, சிவபெருமானும் நான் தாங்கிறாரு, குபேரனும் நான் தாங்கிறாரு, கந்தனும் நான் தாங்கிறாரு, மனசும் நாங்கிறாரு. புலன்ல ஒரு ஒருத்தலையும் யார் நானும் சொல்றாரு பகவான். மனிதர்கள் எடுத்துக்கிட்டா மன்னன் நான் தாங்கிறாரு. எந்த ஆயுதம் வலிமையானது? வஜ்ராயுதம், அதுதான் நாங்கிறாரு. இருக்கிற பசுக்கள்லயே காமதேனன் நானுங்கிறாரு. சந்ததி யார் உருவாக்குறாரு? மன்மதன் தான், அதை நான் தாங்கிறாரு. பாம்புலயே வாசுகி தான் நாங்கிறாரு.
தேவலோக பாம்புல ஆதிசேஷன் தான் நானுங்கிறாரு. நீர் தெய்வங்கள்ல யாரு? வருணன் நான். மூதாதையர் யாரு? பித்ருலோக இவரு ஆரியம்மா, அவருதான் பித்ருலோகத்தினுடைய பொறுப்புல இருக்கிறவரு, தலைமை பொறுப்புல ஆரியம்மா, அது நான் தாங்கிறாரு. சட்டத்தை யார் வழங்குறா? யமன். யாருக்குமே சமமா நீதி கொடுப்பாரு. குழந்தையாகட்டும், பெரியவங்களாகட்டும், சின்னவங்களாகட்டும், யாருமே இல்லை, எல்லாருக்கும் ஒரே நீதி வழங்க யமன் தர்மராஜன், அவரே நான் தாங்கிறாரு. அசுரன், அசுரர்கள்ல யாரு? பிரகலாதன் நான். தைத்திய அசுரர்கள் யாரு? பிரகலாதன் நானு. ஒருத்தர் அடக்கிறவங்கன்னா காலத்தோட யாருமே அடக்க முடியாது. உனக்கு காலம் பதில் சொல்லுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த காலமே நான் தான் பகவான் சொல்றாரு. மிருகத்துல நான் சிங்கம், பறவையில கருடன், சுத்திகரிக்கிறதுல காற்று, ஆயுதம் செலுத்துவது ஸ்ரீராமன். ஏன் ஸ்ரீராமன் சொல்றாரு? ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல். வில்லுன்னா ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் மூர்த்தி, அவர் வில்ல விட்டாரா அந்த இலக்கு குறி தவறாது. நான் தான் அப்படிங்கிறாரு. ஆயுதம் செலுத்துபவர்களில் மீன்கள்ல சுறா மீன், நதியில கங்கைங்கிறாரு. படைப்புகள்ல பாருங்க, எல்லாமே அவர் தான். அந்தியும் அவர் தான், அந்த ஆரம்பமும் அவர் தான், நடுவும் அவர் தான், அந்தியும் அவர் தான், மூணுமே அவர் தான். அறிவியல்ல ஆன்மீக அறிவியல் நான்கிறாரு. தர்க்கவாதிகள்ல உண்மைதான் நானு, எழுத்துக்கள்ல அவங்கிறாரு. கூட்டுச்சொற்குள்ள 2 சொல்லு நான் தாங்கிறாரு. படைக்கிறதுல நான் பிரம்மா, அண்ணன் மரணத்தை விழுங்குற அனைத்தையுமே எல்லாவற்றையுமே உருவாக்கியவரே பிரம்மா, அதுதான் நாங்கிறாரு. அதே மாதிரி பெண்கள்ல என்ன சொல்றாரு பகவான்? புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை எல்லாமே நான் தாங்கிறாரு. சோத்தங்கள்ல பிரகத் சாமாங்கிறாரு. கவிதை சந்தஸ்ல காயத்ரி நான் தாங்கிறாரு. மாதங்கள்லயே நான் தான் மார்கழி, பருவங்கள்ல வசந்தம். இதே போல ஏமாற்றுறாங்க. யார் ஏமாற்றுறாங்க? அதுல சூதே நான் தான் பகவான் சொல்றாரு. நல்லா தேஜஸா இருக்கிறதுல, அதான் ஒளி வெளிச்சம் நல்லா பிரைட்டா இருக்குது, அது எதுனா தேஜஸ், அது நான் தான். அந்த தேஜஸும் நான் தாங்கிறாரு. அடுத்து 10.39 ஆயிடுச்சு. இது 39 படிங்க. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. 40. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. எல்லா உயிர்வாழிகளின் உற்பத்தி செய்யும் விதை அகம் பீஜ பிரதாபதான். பீஜம் தத்தகம் அர்ஜுனம். பீஜம்னா விதை, நான் தான். எல்லா உயிருக்குமே நான் தான் விதையளிக்கும் தந்தைங்கிறாரு. அசைகிறது, அசையாறது எல்லாத்துலயுமே நான் இல்லாத இருக்கிறது எதுவுமே இல்லை. 40 ஸ்லோகத்துல சொல்றாரு, என்னோட தெய்வீக தோட்டத்துக்கு எல்லையே கிடையாது, அன்லிமிட். நான் உன்னோட குறிவை அனைத்தும் எனக்கு விரிவான வைபவங்கள். உதாரணம் பகவான் சொன்னது இது உதாரணம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் இருக்கு, அவரின்றி அணுவும் அசையாது. பகவான் எல்லாமே இருக்கு. 41 ஹரே கிருஷ்ணா. அழகான வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொடியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. நல்ல பியூட்டிஃபுல்லா இருக்கிறது, நல்ல ஃபேமா இருக்கிறது எல்லாமே என்னோட தேசோட ஒரு சிறு பொறியிலிருந்து தான் வந்தது. இதுதான் அப்படின்னு நீ அறிஞ்சுக்கொண்டாரு. இது என்னன்னா, இதுலதான் விபூதி பகவானோட பெருமைகளை சொல்றது. இது எல்லாமே இது என்னன்னா, பகவானோட பெருமைன்னா இது பூரணமானவர் அவரு. எது? அழகு, அறிவு, செல்வம், புகழ், வலிமை, துறவு, இந்த யாருமே இருக்கக்கூடியவர். இந்த உலகத்துல யாருமே தேவர்களும் கிடையாது, மனிதர்களும் கிடையாது, ராட்சசர்கள் யாருமே கிடையாது. பகவான் மட்டும்தான் இந்த யாருமே. இருக்கலாம், தற்போது ஒண்ணு பூரணமா இருக்கும், ஏதாவது ஒண்ணு குறையாவே இருக்கும். பகவானோட அழகுக்கு ஈடு இல்லை, அவருடைய அறிவுக்கு ஈடு இல்லை, அவருடைய புகழுக்கு ஈடு இல்லை, அவருடைய வலிமைக்கு ஈடு இல்லை, அவருடைய துறவுக்கு ஈடு இல்லை. அவருக்கு இதுக்குமே யாருமே ஈடாக முடியாது. சிறு அம்சத்தின் மூலமா நான் இந்த பிரபஞ்சத்தை தாங்குறேன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அடுத்து 42 படிங்க.
ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பாருங்க இந்த படத்துல எல்லா உயிர்களிலுமே பகவான் இருக்கிறாரு, பரமாத்மாவா. பிரபஞ்சத்தில் இருக்கிறது எந்த இடத்துலயும் அவர் இல்லாத இல்லவே இல்லை, அவர் இல்லாத இடமே இல்லை. அதுதான் இந்த ஸ்லோகத்துல முடிவு. ஹரே கிருஷ்ணா. பிரபு முடிச்சிருங்க பிரபு, படிங்க. ஸ்கிரீன்ல தெரியறதா? இது படிக்க வேண்டாமான்னு? படிங்க பிரபு, நீங்க படிங்க. சகன் பிரபு படிங்க. ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விவிதுயோகோ நாம தசஸ்மோ அத்தியாய. ஹரி ஓம். தேங்க்யூ பிரபு. இது 10வது அத்தியாயத்தோட சுருக்கம். பார்க்கலாம். பகவான் அவர் அறியப்படாதவர், அனைவருக்குமே அவர் தான் மூலம்னு பார்த்தோம். அதுதான் 10-7 வரைக்கும் விளக்குது. இந்த பகவத்கீதையோட சாராம்சமே என்னன்னா ஒரு தூய பக்தி தான். பகவான் பகவானுடைய உச்சநிலையை பகவான் ஏத்துக்கிட்டுதான் பரம் பிரம்மா பரந்தாமா பவித்திரம் பரமம் பவான்னு சொல்லி பகவான போற்றி பிரார்த்தனை பண்றாரு. அதுக்கு மேல பகவான் என்ன செய்யறாரு, அவருடைய விபூதிகளை விளக்குறாரு. விளக்கிட்டு என்னன்னா இந்த ஜெகா ஆன்மீகம் ரெண்டுக்குமே அவர் தான் மூலம். இது நான் உனக்கு விளக்குனது ஒரு சிறு உதாரணம் தான் பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. வைண்ட் பண்ணிக்கலாமா? சாரி, கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா கேளுங்க மாதாஜி, பிரபுஜி. மாதாஜி அது முடிச்சு சொல்ல லாஸ்ட்ல இந்த வாஞ்ச கல்ப சொல்லுவாங்க இல்லையா, அதை சொல்லிட்டு முடிச்சுடுங்க. சொல்லுங்க பிரபு. எண்டுல ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, வாஞ்ச கல்ப. சரி சரி, முடிக்க. ஓகே பிரபு, முடிச்சிருக்கலாம். நான் கேள்வி ஏதாவது கேட்கணும். ஓகே பிரபு. கல்பதர்பய சாகிருபா சிந்து பய ஏவச்சாபாதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஆனந்த கோடி வைஷ்ணவ பக்த விருந்தக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரியா தாவியோக்கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, முடிச்சிடலாமா? வைண்ட் பண்ணிக்கலாம் பிரபு. தேங்க்யூ பிரபு.